சட்டியை நல்லா காய வச்சாச்சு. பட்டை சோம்பு வெடிக்க போட்டாச்சு. வெங்காயம், புதினா, தக்காளி மூணையும் ஒன்றா போட்டு வதக்கணும். வதக்கிட்டு கறியை ஒன்றா போடுங்க. கறியும் ஒன்றா போட்டு வதக்கியாச்சா, நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டு வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் போட்டு வதக்கிட்டிங்களா, அதுக்கப்புறம் செட்டிநாடு சிக்கன் பொடி 2 ஸ்பூன் போட்டு கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் தேங்காய் கெட்டியாக அரைச்சி ஊற்றுங்க. நல்லா அரைச்சி ஊற்றி நல்லா கிளறி விட்டிங்கன்னா செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி. இப்போ நம்ம தம்பி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு ருசி சொல்லுவான்.